மினி வாஷிங் மிஷின் ராக், பெரிய வாஷிங் மிஷின் ஷார்ட். இந்த பேபிஸோட லங்கோட்ஸ்லாம் துவைக்கிறதுக்குள்ள ஒரு வழி ஆயிடுது. அதுக்காக வந்த ப்ராடக்ட் தான் மினி ஃபோல்டபிள் வாஷிங் மிஷின். இதில் உங்கள் பேபிஸோட லங்கோட்ஸ்லாம் போட்டுட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி நீங்கள் யூஸ் பண்ணுற டிட்டர்ஜென்ட் லிக்விடை கொஞ்சம் ஊற்றி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்புறம் அதுலேயே ட்ரையர் கொடுத்துருக்குறாங்க. அந்த ட்ரையரில் போட்டு ட்ரை பண்ணி காய போட்டுருங்க. அவ்வளோதான், நம்ம வேலை முடிஞ்சிடுச்சு. இதில் என்னென்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பவர் பிளக் இருக்குது, வாட்டர் வெளியே போக ஒரு அவுட்லெட் கொடுத்துருக்காங்க, அண்ட் தென் ஒரு பவர் பட்டன் அண்ட் சைடில் வந்து ஸ்பீட் கண்ட்ரோல் பட்டன்ஸும் கொடுத்துருக்காங்க. ஸோ என்ன ஸ்பீட் வேணுமோ நீங்கள் அதில் வச்சு வாஷ் பண்ணிக்கலாம். இதோட அட்வான்டேஜஸ் பார்த்தீங்கன்னா லைட் வெயிட் அண்ட் தென் போர்ட்டபிள்னா நீங்கள் எங்கே போனாலுமே இதை கூடவே தூக்கிட்டு போயிடலாம். தேர்ட் வந்து காஸ்ட் எஃபிஷியன்ட். இதோட ப்ரைஸ் வந்து ரொம்பவே கம்மி தான், பட் ஆனால் அதோட சைஸை பொறுத்து ப்ரைஸ் வேரி ஆகும். இது ஆன்லைனில் அவைலபிளாக இருக்குது, உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வாங்கிக்கலாம். இது யாருக்குலாம் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு பார்த்தீங்கன்னா பேபிஸ் வச்சுருக்கவங்க வீட்டிலலாம் இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் ஹாஸ்டலில் ஸ்டூடெண்ட்ஸ் இருப்பீங்க, ஒர்க் பண்ணுறவங்க இருப்பீங்க, உங்களுக்குமே இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். See you on next video. Bye.